வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா WR800 கண்டென்சர் மைக்குடைய அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் அதோட கொஞ்சம் பார்ட்ஸுடைய எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் இந்த கண்டென்சர் மைக் எந்த பிளாட்ஃபார்மில் வாங்கினேன், எதுக்காக வாங்கினேன்ட்டு உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். ரைட் உடைய ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க, ரெக்கார்டிங் மைக்ரோஃபோன் ஸ்டாண்ட். இதில் தான் நம்ம அவரோட எதிர்பார்த்தது WR800 உடைய மைக்ரோஃபோன் இதில் இருக்கு, கண்டென்சர் மைக்ரோஃபோன். இப்போ நம்ம ரெக்கார்டிங் மைக்ரோஃபோன் ஸ்டாண்டை பாக்ஸ் வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இப்போ கண்டென்சர் மைக்ரோஃபோன் பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். நீங்கள் அவரோட எதிர்பார்த்த மைக், யூசர் மேனுவல், அப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் சின்ன பீஸ் ஆஃப் பிட் பேப்பரில் கொடுத்துருப்பாங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இது வந்து வின் கேப். இது வந்து ஆன்டி வைப்ரேஷன் ஷாக் அரெஸ்ட் பண்றது. நல்லா ஸ்ட்ரென்த்தான மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு XLR கேபிள், அப்புறம் ஒரு USB கார்ட் கொடுத்துருக்காங்க. .5mm ஸ்பிளிட்டர். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது கண்டென்சர் மைக். நல்ல குவாலிட்டி, ரைட் கம்பெனி, ரைட்னு சொல்கிறது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல கம்பெனி, நல்ல பிராண்டு, நல்ல குவாலிட்டியாக இருக்குது.